வணக்கம், நான் உங்கள் டாக்டர் ரெட்வின். இந்த வீடியோவில் நம்ம வாய் திறக்கும்போது கடக்குன்னு சவுண்டு கேட்குது இல்லையா, அந்த ப்ராப்ளத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பெரும்பாலான டிஎம்ஜே ப்ராப்ளம் இருக்கிற பேஷண்ட்ஸுக்கு தொடக்கத்தில் வர முதல் சிம்டம்ஸ், அதாவது முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, அவங்க வாயை திறக்கும்போது டக்குன்னு ஒரு சவுண்டு இந்த இடத்துலேருந்து வரும். அது நம்ம நார்மலாக கேட்குறதுக்கு எப்படி இருக்கும்னா, நம்ம இந்த சொடக்கு விடுவோம் இல்லையா, இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சவுண்டு தான் யூஸ்வலாகவே கேட்கும். ஸோ அந்த சவுண்டு வரும்போது யூஸ்வலாக நம்மளுக்கு எந்த பெயினோ இல்லை வேறு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. அதனால் ஒரு பாதி 50% மக்கள் வந்து அந்த ப்ராப்ளத்தையே கவனிக்காமல் விட்டுருவாங்க. அந்த சவுண்டு வந்ததே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் நிறைய பேருக்கு அந்த சவுண்டு வந்தது தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த சவுண்டு வரும்போது வேறு எதுவும் பிரச்சனை இல்லாதனால அந்த சவுண்டை பெருசாக நம்ம பொருட்படுத்தாமல் விட்டுருவாங்க. பட் இந்த சவுண்டு எதனால் வருது, அந்த சவுண்டு வந்தால் அடுத்தது என்ன நடக்குன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம மெயினாக பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல இந்த சவுண்டு ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு சைட்லையும் இருக்குது இல்லையா, நம்ம தாடை முட்டு அப்படின்னு சொல்கிறது டிஎம்ஜே ஜாயிண்ட். அந்த ஜாயிண்ட்டுன்றது ஒரு எலும்புக்கு மேலே ஒரு டிஸ்க் இருக்கும். அதுதான் அந்த நார்மலாகவே அந்த ஜாயிண்ட்னு சொல்லுவோம். ரெண்டு எலும்பு இருக்கும், அந்த எலும்புக்கு நடுவில் ஒரு டிஸ்க் இருக்கும். ஸோ கீழே இருக்கிற எலும்பு தான் நம்ம இங்கே தொடும்போது தெரிகிறது, காண்டைல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த எலும்புக்கு மேலே இருக்கிற அந்த டிஸ்க்குன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் வாயை திறக்கும் போது சேர்ந்து இப்படி அசையும், முன்னாடி போகும். வாயை மூடும்போது இதே மாதிரி சேர்ந்து தான் வரும். அது எப்போவுமே ஒன்றா தான் இருக்கும். அந்த முட்டுன்னு சொல்லக்கூடிய விஷயமும் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த டிஸ்க்குன்னு சொல்லக்கூடிய விஷயமும் ஒன்றாவே இப்படி போயிட்டு ஒன்றாவே ஃப்ரண்ட்டில் வரும். இது வாயை மூடிட்டு இருக்கிறது அப்படின்னா, இது வாயை திறந்து இருக்கிறது. இப்போ டிஎம்ஜே ப்ராப்ளம் இருக்குது, உங்களுக்கு ஒரு நாள் அடிபட்டுடுச்சு, அதனால் உங்கள் தாடை லைட்டாக விலகிடுச்சு அப்படின்னா, இந்த டிஸ்க்கும் இந்த முட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த காண்டைலும் விலகிடும். இது ரெண்டுமே ஒன்றா அசையாது. அதாவது ஒரு ஆள் வாயை மூடிட்டு இருக்கும்போது எப்போவுமே இப்படி இருக்க வேண்டியது என்ன ஆகும்னா, இந்த டிஸ்க்கு கொஞ்சம் விலகி முன்னாடியே இருக்கும். இப்படி இருக்க வேண்டியது இப்படி முன்புறமாக இருக்கும். ஸோ அதனால் என்ன ஆகும்னா, இப்போ பேஷண்ட் வாயை மூடி வச்சுட்ருக்காங்க. இனி வாயை திறக்கும் போது என்ன ஆகும்னா, இந்த டிஸ்க் இங்கே தான் இருக்கும், ஆனால் இந்த முட்டு மட்டும் விலகி இப்படி வந்து இந்த டிஸ்கில் சேரும் ஒரு போர்ஷனில். அதாவது பாதி வாய் திறக்கும் போது இதை சேர்ந்துடும் வைங்களேன். அந்த டைமில் இது ரெண்டும் இப்படி சேரும்போது ஒரு சவுண்டு வரும். அதுதான் நம்ம கேட்குற அந்த கிளிக்கிங் சவுண்ட் அப்படின்னு சொல்லுவோம். டக்குன்னு கேட்குது இல்லையா. ஸோ அது எதனால் வருதுன்னா, பேஷண்ட் வாய் வாய் மூடிட்டு இருக்கும்போது இப்படி இருக்குது, வாய் திறக்கும் போது இந்த டிஸ்க் இப்படியே தான் இருக்கும், அந்த முட்டு மட்டும் இப்படி விலகி வந்து இதில் சேரும். அந்த சேரும்போது தான் அந்த சவுண்டும் ஒரு சின்ன அசைவும் நம்மளுக்கு ஏற்படுது. அதுதான் கிளிக்கிங் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கப்புறம் முழுமையாக வாயை திறக்கும் போது இப்படி இருக்கும், திருப்பி வாயை மூடும்போது இதே மாதிரி வாய் க்ளோஸ் ஆயிரும். இதுதான் நார்மலாக நடக்கிறது. சிலருக்கு வாய் திறக்கும் போதும் இதை மாதிரி சவுண்டு வரும், வாய் மூடும் போதும் அது மாதிரி சவுண்டு வரும். சரிங்களா. ஸோ இந்த கிளிக்கிங்னு சொல்லக்கூடிய விஷயம் நம்மளுக்கு வேதனையே தராது, ஒரு வலியோ இல்லை எந்த பிரச்சனையும் நம்மளுக்கு தராது. அது ஒரு ஆரம்ப அறிகுறி தான். அதாவது அந்த டிஸ்க்கும் அந்த முட்டும் விலகி இருக்குது அப்படின்றத காட்டுற ஒரு விஷயந்தான். ஆனால் என்ன ஆகும்னா, ஒரு 6 மாதம் இல்லை 1 வருஷம் இந்த மாதிரி சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குது அப்படின்னா, திடீர்னு ஒரு நாள் உங்களுக்கு அந்த சவுண்டு மாறிடும். சவுண்டு மாறிடுச்சுன்னா முக்கால்வாசி பேஷண்ட் என்ன நினைப்பாங்கன்னா, எனக்கு இப்போ பிரச்சனை இல்லை, முன்னாடி எனக்கு அந்த சத்தம் கேட்டுட்டு இருந்தது, சாப்பிடும்போது பேசும்போதெல்லாம் அந்த சவுண்டு கேட்டது, இப்போ எனக்கு அந்த சவுண்டு கேட்கல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சவுண்டு கேட்கல அப்படின்னா அந்த பிரச்சனை சரியாயிடுச்சுன்னு அர்த்தம் கிடையாது, அந்த ப்ராப்ளம் அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா இதுலேருந்து டிஸ்க்கு விலகிருச்சு அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு தடவையும் அது ரெண்டும் சேருது அப்படின்னா தான் அந்த கிளிக்கிங் சவுண்டு கேட்கும் இல்லையா. அதுதான் முதல் ஸ்டேஜ்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது ஸ்டேஜில் என்ன ஆகும்னா, இது ரெண்டும் ரொம்ப சேரவே முடியாது. இந்த டிஸ்க்குன்னு சொல்லக்கூடிய விஷயம் நல்லாவே தேய்மானம் ஆயிரும். அதனால் இது திரும்பியும் பழைய பொசிஷனுக்கு அதிகமாக போகாது. அப்படி போகாமல் இருக்கும்போது நம்மளுக்கு அந்த சவுண்டு கேட்காமலே போயிடும். ஆனால் சவுண்டு கேட்காமல் இருக்கும்போது மற்ற விஷயங்கள் எல்லாமே அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கும். அதாவது இந்த ஜாயிண்ட்டை சுற்றி இருக்கிற மசில்ஸ், அதை சுற்றி இருக்கிற லிகமெண்ட்ஸ், இது எல்லாமே அஃபெக்ட் ஆகும். அதனால தான் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வலி வர ஆரம்பிக்குது. ஸோ இதுதான் அந்த ஆரம்ப கட்டத்தில் நம்மளுக்கு டிஎம்ஜே இஷ்யூஸ் நடக்கும்போது நடக்கிற விஷயங்கள். சரிங்களா. ஸோ எப்போவுமே அந்த சவுண்டு வரும்போது நம்மளுக்கு அந்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்றதை நீங்கள் ரியலைஸ் பண்ணணும். அந்த சவுண்டு எஸ்பெஷலி டிஸப்பியர் ஆகிடுச்சு, அதாவது ஒரு நாள் நின்றுடுச்சு அப்படின்னா அந்த ப்ராப்ளம் அதிகமாகுதுன்னு தான் தவிர அது தன்னால் குணமடைகிறதுக்கான வாய்ப்புகள் டிஎம்ஜே ஜாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் கிடையாது. ஸோ இன்னொரு விஷயம், இந்த சவுண்டு கேட்குறதுல 2 டைப் ஆஃப் சவுண்டு இருக்கும். அதாவது சில பேஷண்ட்ஸுக்கு வாய் திறக்கும்போது சவுண்டு கேட்குறது பக்கத்தில் உட்காந்துருக்கிறவங்களுக்கு வரைக்கும் கேட்கும், அவ்வளோ லவுடாக இருக்கும். சரிங்களா. அது பேர் பாப்பிங் நாய்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இப்போ நீங்கள் எங்கள் முன்னாடி இருந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் வாயை திறக்கும் போது அந்த சவுண்ட் எங்களுக்கு கேட்கும். ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இல்லை நிறைய ஃபேமிலியில் நம்ம உட்காந்து சாப்பிடும் போது அவங்க சொல்லுவாங்க, ஏன் உனக்கு சாப்பிடும் போது சவுண்டு வருதுன்னு. அந்த மாதிரி சில கம்ப்ளைண்ட் சில பேஷண்ட் சொல்லியிருக்காங்க.
இன்னும் சில பேருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த சவுண்டுன்றது அவங்களுக்கு மட்டும்தான் கேட்கும், இல்லைனா ரொம்ப லைட்டாக தான் கேட்கும், சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியாது. ஸோ அதை மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க தான் யூஸ்வலாக அதை நோட்டீஸ் பண்ணாமலே விட்டுருவாங்க. ஸோ இந்த சவுண்டுலேயும் இது மாதிரி 2 டைப் ஆஃப் இருக்குது. ஒன்று பாப்பிங் நாய்ஸ், அதாவது பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் சுற்றி இருக்கிறவங்களுக்கும் கேட்கக்கூடிய அளவுக்கு லவுடாக இருக்கும். இன்னொன்று கிளிக்கிங், இது ரொம்ப மெதுவாக இருக்கும், ரொம்ப யாருக்கும் கேட்காது, நமக்கு மட்டுமே அது ஒரு ஃபீல் ஆகும் அங்கே ஒரு சவுண்டு வர்றது. இன்னொரு விஷயம் இதில் முக்கியமானது என்னது அப்படின்னா, நம்மளுக்கு இப்போ ரைட் சைடு தான் ஃபஸ்ட் அஃபெக்ட் ஆகிருக்கு, ரைட் சைட் கிளிக்கிங் சவுண்டு வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா இது ப்ராக்ரஸ் ஆகுறது என்ன ஆகும்னா கொஞ்ச நாள் கழிச்சு நான் சொன்னேன் இல்லையா, அந்த சவுண்டு இதுலேருந்து மாறிடும். ஸோ மாறினதுக்கப்புறம் பேஷண்ட் நினைப்பாங்க ஓகே சரியாயிடுச்சு போல், நம்மளுக்கு வேறு பிரச்சனை இல்லைன்னு. கொஞ்ச நாள் ஆகும்போது உங்களுக்கு தலைவலி கழுத்து வலின்னு அப்படி அன்யூஷுவலாக ஒரு பெயின் வர ஆரம்பிக்கும். இதுக்கு பக்கத்தில் தான் வரணும்னு இல்லை, வேறு எங்கேயாவது வரும். அதே மாதிரி இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் ஆகும்போது இங்கே வந்துட்டு இருந்த சவுண்ட் இங்கேயும் வருது. அப்போ என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படின்னா, முன்னாடி நம்மளுக்கு ரைட் சைடில் இருந்த ப்ராப்ளம் இப்போது லெஃப்ட் சைட்லேயும் வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றது தான். ஏன்னா டிஎம்ஜே ஜாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சைடு தான் அஃபெக்ட் ஆகிருக்கு, எனக்கு ரைட் சைட் ப்ராப்ளம் லெஃப்ட் சைடு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு ஜாயிண்ட் அஃபெக்ட் ஆனாலும் அது டிஎம்ஜே ப்ராப்ளம் தான், 2 சைடும் சேர்த்து தான் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். அது மெயின் காரணமே 2 ஜாயிண்ட்டுமே ஒன்றா தான் வேலை செய்யும், தனித்தனியாக வேலை செய்யாது. நம்ம கையில் இருக்கிற முட்டு மாதிரியோ இல்லை காலில் இருக்கிற முட்டு மாதிரியோ அதால் தனித்தனியாக இயங்க முடியாது. அதனால தான் டிஎம்ஜே ஜாயிண்ட்ன்றது ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு விஷயம் அப்படின்றத சொல்லுவாங்க. ஸோ இதுதான் நீங்கள் கிளிக்கிங் பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ அடுத்த தடவை இது மாதிரி ஏதாவது சவுண்டு வந்ததுன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. எப்போ தேவைப்பட்டாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணி இது சம்மந்தமாக நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம். உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் பெருசாகுது அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எங்ககிட்ட வந்து இதுக்கான ட்ரீட்மெண்ட்டை எடுத்து கண்டிப்பாக க்யூர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா நீங்கள் நேராக எப்போ வேணாலும் எங்களை வந்து பார்த்து உங்களோட சந்தேகத்தை தீர்த்துக்கலாம். இதுக்கான ட்ரீட்மெண்ட் நாங்கள் நிறைய பேஷண்ட்ஸுக்கு பண்ணிகிட்ருக்கோம், நிறைய பேர் குணமடைஞ்சிட்டு தான் இருக்காங்க. ரொம்ப ஆரம்ப காலத்தில் உள்ள டிஎம்ஜே பேஷண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ரொம்ப சிவியரான டிஎம்ஜே பேஷண்ட்ஸாக இருக்கும், பல விதமான பேஷண்ட்ஸை பார்த்துட்டு தான் இருக்கும். ஸோ எல்லாருக்கும் எங்களோட முடிஞ்ச முயற்சிகளை போட்டு எல்லாருக்குமே நாங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ இது மாதிரி ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்குன்னா எப்போ வேணால் எங்களை கூப்பிட்டுட்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எங்களை வந்து பாருங்கள். தேங்க்யூ.